ஹாய் ஹலோ வெல்கம் டு ஃபார்ம் ஆஃப் லீக் சேனல். நம்ம இன்றைக்கி ஃபார்ம் ஆஃப் லீக் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்டான ஒன்று. போத் ஆர் சேம். ஸ்னீசிங் அண்ட் காஃபும் வந்து சேமா? எதாவது ஐடியா இருக்கா? ஸ்னீசிங் காஃப் கண்டிப்பாக இல்லை. ஸ்னீசிங் வேறு, காஃப் வேறு. ஃபஸ்ட்டு ஸ்னீசிங்னா என்னென்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, இப்போ மூக்குப்பொடி வந்து மூக்கில் வச்சு போட்ட உடனே தும்மல் வரும்ல, அது எதனால் வருதுன்னா, மூக்குப்பொடிங்கிறது நம்ம மூக்கில் போடும்போது என்னாங்கன்னா நமக்கு அனீஸியாக ஃபீல் ஆகும். நமக்கு கண்ணெல்லாம் சிவந்துரு மாற்றிருக்கலாம். அது போடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மூக்கில் வந்து என்ன இருக்குன்னா ஏர்ஸ் இருக்கும். அந்த ஏர்ஸில் வந்து படும்போது என்ன ஆகுனா, அந்த ஏர்ஸ் வந்து சம்திங் ஃபாரின் மெட்டீரியல்ஸ் வந்து வந்துருச்சு சொல்லிட்டு அனீஸியாக ஃபீல் ஆன உடனே என்ன ஆகுனா, நம்ம தும்மி வெளியே தள்ளுற மாதிரி தான். இதான் நம்மளோட மெக்கானிசம். அப்போ அந்த மூக்கு பொடிங்கிறது என்ன, ஒரு ஃபாரின் மெட்டீரியல், சம்திங் அன்வான்ட் மெட்டீரியல், அது வந்து மூக்கில் போகும்போது வெளியே வருது. இந்த மாதிரி தான் அங்கே தும்மல் நார்மலாக வந்து பைக் ஓட்டும் போதோ இல்லை வந்து ஏதாவது சம்திங் ஃபுட் மெட்டீரியல், அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம இன்ஹேல் பண்ணும்போது என்னாகுன்னா, மூக்கில் சென்ஸ் பண்ணிடுச்சு அப்படின்னாலே நமக்கு என்ன ஆகும்னா ஸ்னீசிங் காஸ் ஆகிடும். ஸ்னீசிங்கிறது ஒரு பாதுகாப்பானது ஒன்று தான். இது வந்து ஒரு நோயோ எதுவும் கிடையாது. இது வந்து நம்மளை ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் சொல்லுவாங்க. ஸோ ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ் ஸ்னீசிங்கிறது. ஃபஸ்ட்டு இது அப்பர் ஏர்வே இரிட்டேஷன் அந்த நாஸ்ட்ரில் சொல்லுவோம்ல, மூக்கு துளைகள், அந்த இடத்துல வந்து இரிட்டேஷன் வந்தது, அதாவது அன்ஈஸியாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஸ்னீசிங் காஸ் ஆகும். ஓகே, ஸ்னீசிங்கில் என்னென்னலாம் சேர்ந்து வரும்? ஸ்னீசிங் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ட்ராப்லெட்ஸ் வரும் வெளியே, அந்த நீர்த்துளிகள் வரும். அதோடு சேர்ந்து சில நேரத்தில் சளியும் வந்துடும். அந்த வரும்போது என்ன ஆகுனா, அந்த இடத்துல தான் வந்து நம்ம ஃபாரின் மெட்டீரியல், இந்த டெப்ரிஸ் குப்பையோ இல்லை வந்து பைக்கில் போகும்போது மண்ணோ இல்லை ஏதாவது ஃபாரின் மெட்டீரியலோ இல்லை இந்த செடிங்கள்லாம் இருக்கிற ஏதோ நமக்கு வந்து அன்வான்டாக உள்ளே போய் அந்த மாட்டும்போது அது எங்கே மாட்டாங்கன்னா அந்த மீக்கோஸில் தான் ட்ராப் ஆகும். அங்கே மாட்டின உடனே என்ன ஆகுனா, நமக்கு அன்ஈஸியாக ஃபீல் ஆன உடனே நமக்கு வந்து ஸ்னீசிங் வரும். ஓகே, ஸ்னீசிங்கே இதுக்கு எந்த நர்வ் வந்து இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ட்ரைஜெமினல் நர்வுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மிக்ஸ்டு நர்வு. இந்த நர்வ் என்ன பண்ணோன்னா, நம்ம ஃபேஸ்லேயும் ஃபோர்ஹெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா சென்சேஷன் பண்ணும், நம்ம தொடுறது இதுக்கும் இதாகும். மோட்டார் நர்வ் ஆக்ஷனும் பண்ணும். ஸோ நம்ம சாப்பிடும்போது இந்த மாஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து இன்வால்வ் ஆகிறது இந்த ட்ரைஜெமினல் நர்வு தான். ஓகே, இந்த நர்வு தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தும்மல் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். தும்மும்போது பார்த்துட்டிங்களா, நாமளாம் வந்து கண்ணு மூடிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாக்கு வந்து உள்ளே போயிடும், டங்கு வந்து உள்ளே போயிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசில்ஸ்லாம் கண்ட்ராக்ட் ஆகும். நல்லா இறுத்தி பிடிச்சி தான் இருமுவோம், எல்லா ஸ்ட்ரென்த்தையும் கூட்டிகிட்டு தான் இருமுவோம். அந்த இருமும்போது தான் அந்த ஃபோர்ஸ் க்ரியேட் ஆகி அந்த மீக்கோஸும் ஏரும் வந்து சேர்ந்து வெளியே வரும். அந்த வெளியே வரும்போது தான் ஃபாரின் மெட்டீரியல்ஸ் வந்து வெளியே வந்துடும். நம்ம சாப்பிடும்போதே வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் தும்மல் வந்துடும். அதுக்கு என்னென்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஈசோபேகஸ்ன்றது ஸ்டொமக்கு போகிற ஒரு பைப் மாதிரி, அது பைப் தான். அது அங்கே வழியாக போகாமல் நமக்கு லேரிங்ஸ் வழியாக உள்ள ஏர்வேக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா, லங்ஸுக்கு போயிடுச்சு அப்படின்னா அது ரிட்டன் ஆகிடும், அது ரிஃப்ளெக்ஸ் ஆகிடும். ஸோ நமக்கு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தும்மலை காசு பண்ணி விட்டுறது. ஓகே, இப்போ வந்து நம்ம தும்மலோட ஸ்பீடு பார்த்துருக்கீங்களா? அதோட ஸ்பீடு எவ்வளோ இருக்குதுன்னு நினச்சி பாருங்க. ஏதாவது எஸ்டிமேட், ஏதாவது 100 மைல்ஸ்/h, இது நம்ப முடியுது? 100 மைல்ஸ்/hனா என்ன, பிச்சுட்டு போயிடுவேன் மூக்கு வாயிலாம். ஆமாங்க, 100 மைல்ஸ்/hல தான் வந்து பார்த்திங்கன்னா தும்மல் வரும். ஸோ தும்மல் வரும்போது முடிஞ்ச அளவு தும்மிடுங்க. ஏன்னா வந்து தும்மலை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகுனா, அந்த ஃபோர்ஸ்லாம் என்ன ஆகுனா நம்ம பாடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்க்கு வந்து போகும். ஐயில் இருக்கிற ஆர்டரிஸ் வந்து டேமேஜ் பண்ணும், பிரெயினில் டேமேஜ் பண்ணும். அப்படின்னா இயர் ட்ரம் இருக்குல்ல, நம்ம காது சவ்வு, அதை வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ இதெல்லாம் வந்து இதோட நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவு தும்மல் வரும்போது கச்சி வச்சு தும்பிடுங்க, இல்லை கை வச்சு தும்பிடுங்க. ஸோ கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஸோ தும்மல் வரும்போது எவ்வளோ அந்த நீர்த்துளிகள் வரும்ல, அது வந்து 1,00,000 ட்ராப்லெட்ஸ் வருமா? அப்போ எவ்வளோ வரும் பார்த்தீங்க? ஒருத்தருக்கு சாதாரண வேறு ஏதோ டிசீஸ் இருந்தால் எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகும்னு நினச்சி பாருங்கள். அதுக்காக தான் சொல்கிறாங்க. அதுக்காக தான் சொல்கிறாங்க கச்சி பச்சி தும்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க தும்பும்போது. ஸோ அதனால தான் வந்து மற்றவங்களுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடாது, எதாக இருந்தாலும் நம்மளோட போகட்டும் அப்படின்றதுக்காக. ஸோ நம்ம தும்புறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நார்மலாக அந்த ஏர்வே வழியாக நம்ம நாஸ்ட்ரில்ஸ் இருக்குல்ல, மூக்கு துளைகள் வழியாக பாக்டீரியா போகலாம், ஃபங்கஸ் போகலாம், வைரஸ் போகலாம், எதாக வந்தாலும் போகலாம் இல்லை. அது ஒரு துளைகள் தானே, நார்மலாக தூசி போகலாம், என்ன வேணாலும் போகலாம், போயிட்டு இது பண்ணலாம். ஸோ நம்ம தும்பும்போது என்ன ஆகுனா எல்லாமே வெளியே வந்துடும். இது ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான். ஓகேவா? இதுதான் வந்து ஸ்னீசிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ ஸ்னீசிங் வரும்போது முடிஞ்ச அளவு தும்மிடுங்க, தும்பல் வரும்போது தும்மிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காஃப் பார்க்கலாம். ஓகே, காஃபுங்கிறது லோயர் ரெஸ்பிரேட்டரி இரிட்டேஷன். இது நம்ம ஸ்னீசிங்கிறது என்னென்னா அப்பர் ஏர்வே இரிட்டேஷன். அதான் நாஸ்ட்ரில் அந்த லேரிங்ஸ் வேறு வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி இரிட்டேஷன்ஸ். அந்த இடத்துல வந்தது அப்படின்னா அந்த ஸ்னீசிங் தான் மேக்ஸிமம் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காஃபுங்கிறது என்னென்னா
அதான் லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட். ஓகே, காஃப் எதனால் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மோக்கிங், நார்மலாக ஸ்மோக் பண்ணுறாங்களே அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து காஃப் வரும். எஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன், பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக காஃப் வரும். எக்ஸ்போஷராக அலர்ஜெனிக் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குல்ல, சில பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அலர்ஜெனிக் மெட்டீரியல்ஸ் இருக்கும், கெமிக்கல் அலர்ஜென்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து அனிமல்ஸில் இருக்கும், அனிமல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா போலன்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் உள்ளே போயிடுச்சுனாலும் காஸ் பண்ணி காஃப் கண்டிப்பாக அந்த மியூக்கஸ் வந்து வெளியே வந்துடும். மியூக்கஸுங்கிறது என்ன, ஜெல். அந்த ஜெல்லில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ்லாம், அந்த ஃபாரின் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ட்ராப் ஆகும். அங்கே ட்ராப் ஆகி தான் அது வந்து ரிட்டன் வெளியே வந்துடுது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஃபெயிலியர் இருந்தாலும் கண்டிப்பாக காஃப் வரும். ஓகே, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் வந்து எதிர்க்குதுன்னு சொல்லுவாங்களே, எதிர்க்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, சில ஆசிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எரியும், நெஞ்செரிச்சலாக இருக்கும், அந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காஃப் வரும். இதுதான் வந்து காஃப். ஓகே, காஃப் எதனால் வருது, அதே தான். காஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்கில் இருக்கிற ஏர் இருக்கும், அந்த ஏரை வந்து என்ன பண்ணுன்னா ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அனீஸியாக இருக்கும்போது என்னாகுன்னா அது அந்த மீக்கோஸோடு சேர்த்து அந்த ஃபாரின் மெட்டீரியல்ஸ் வந்து அந்த மீக்கோஸில் ட்ராப் ஆகி வெளியே வந்துடும். இதுதான் வந்து இதோட காஃபோட மெக்கானிசம். நெக்ஸ்ட்டு ஆஸ்துமானா என்னென்னு பார்க்குறோம். இப்போ வந்து காஃபே வந்து பார்த்திங்கன்னா 8 வீக்ஸ் மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டிஷனை நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா ஆஸ்துமான்னு சொல்லுவோம். ஓகேவா, அதை தான் நம்ம ஆஸ்துமான்னு சொல்கிறோம். ஆஸ்துமாவில் என்னென்னா நார்மலாக அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்கு ஃபுல்லாகவே என்ன ஆகும், லங்ஸ் எல்லாமே இன்ஃப்ளம் ஆகிருக்கும், இரிட்டேஷனாக இருக்கும், அதுதான் ஆஸ்துமா. ஓகே, காஃப் வந்து பார்த்திங்கன்னா 8 வீக்ஸ் மேலே பர்சிஸ்டன்ட் ஆச்சு அப்படின்னா அதுதான் வந்து ஆஸ்துமா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ரை காஃப்னு சொல்கிறாங்களே, ட்ரை காஃப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரை காஃபாக இருக்கும்போது அப்படின்னா அந்த தொண்டெல்லாம் எரியும். அந்த இடத்துல என்னென்னா நமக்கு வந்து நார்மலாக சளி வந்தது அப்படின்னா, இருமும்போது என்ன ஆகும் அப்படின்னா சளியும் சேர்ந்து வரும். ஸோ சளியில் அப்படியே அது என்ன அது ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான். அதுலேருந்து ஃபாரின் மெட்டீரியல் வைரஸ்லாம் இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும். ஓகே, இதுதான் வந்து காஃப், நார்மல் காஃப். இது ட்ரை காஃப் அப்படின்னா அந்த இடத்துல என்னென்னா மியூக்கஸ் செக்ரீஷன்ஸ் இருக்காது. ஓகேவா, மியூக்கஸ் செக்ரீஷன்ஸ் இருக்காது. ஹார்ட் ஃபெயிலியர் அப்போ இந்த கேஸ்ட்ரிக் ஈசோஃபேகல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ்னு சொல்லுவாங்க. அந்த நெஞ்செரிச்சல் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த கேஸ்ட்ரிக் கண்டென்ட் இருக்குல்ல வயிற்றில், அதெல்லாம் வந்து அப்படியே மேலே எதுக்கும்போது அந்த இடத்துலையும் காஃப் வரும். அந்த இடத்துல என்ன ட்ரை காஃப்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ட்ரை காஃபாக இருக்கும்போது என்னென்னா செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், கண்டிப்பாக வந்து தொண்டை எரிச்சல் அதிகமாக இருக்கும், அதுதான் கக்கோன் இருமல் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அது ட்ரை காஃபு. ஓகே, தும்மல் வரும்போது நம்ம தும்மல் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது ஐ ஆர்டரிஸு, பிரெயின் ஆர்டரிஸு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இயர் ட்ரம்லாம் வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ தும்மல் வரும்போது கண்டிப்பாக தும்மிடுங்க, தும்மும்போது வந்து சேஃப்டியாக தும்முங்க. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். எஸ், ஆஸ் ஏ ஹியூமன் பீயிங்காக நம்ம உடம்புல என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது நமக்கு ஒரு முக்கியமான ஒன்று தான். கண்டிப்பாக இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கண்டிப்பாக நாங்கள் இந்த மாதிரி வந்து ஜென்ரலாக வந்து டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.